Let us see 10th standard poem from Unit 1, Life. The poem was written by Henry Van Dyke. So what is life? லைஃப்ன்றது நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை இல்லையா? ஸோ அந்த போயிட் வந்து அது நம்ம எந்த மாதிரி ஒரு லைஃப் நம்ம லீட் பண்ணணும் அப்படின்றத டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது தான் இந்த போயம். லெட் us see what he is trying to say. Let me but live my life from year to year with forward face and unreluctant soul, not hurrying to, not turning from the goal, not mourning for the things that disappear in the dim past, nor holding back in fear from what the future wails, but with a whole and happy heart that pays its toll to youth and age and travels on with cheer. So let the wave wind up the hill or down, over rough or smooth, the journey will be joy. Still seeking what I sought when but a boy. New friendship, high adventure, and a crown. My heart will keep the courage of the quest and hope the road's last turn will be the best. Poem was written by Henry Van Dyke. Let us see the explanation. Let me refers to the poet. Okay, the poet is refer பண்றது. Let me but live my life from year to year with forward face and unreluctant soul. ஸோ போயிட்டு என்ன சொல்ல வர்றேன்னா, என்னுடைய லைஃப்பை ஆண்டாண்டு காலமாக வித் ஃபார்வர்ட் ஃபேஸ், அதாவது முன்னோக்கி போகிற முகத்தோடையும் ஒரு தயக்கமற்ற ஆன்மாவோடவும் என்னுடைய லைஃப்பை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாட் ஹரிங் டு, நாட் டேர்னிங் ஃப்ரம் த கோல். ஸோ என்னுடைய லைஃப் எப்படி இருக்கணுமா, ரொம்ப அவசரமாகவும் இல்லாமல் நாட் டேர்னிங் ஃப்ரம் த கோல், என்னோட இலக்கையை விட்டு நான் டீவியேட் ஆகாமலும் இருக்கணும். அண்ட் நாட் மோர்னிங் ஃபார் த திங்ஸ் தட் டிஸ்அப்பியர் இன் த டிம் பாஸ்ட், அதாவது நான் முடிஞ்சு போன ஒரு வாழ்க்கை. டிம் பாஸ்ட் மீன்ஸ் கடந்த காலத்தில் ஒரு கடந்த காலத்தோட இருள் சூழ்ந்த வாழ்க்கை. ஸோ த போய்டஸ் அழகா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்ன பண்ணியிருக்காரு, மெட்டாஃபர் யூஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. வாட் இஸ் மெட்டாஃபர்? இன்டைரக்ட் கம்பேரிஷன் பிட்வீன் டூ திங்ஸ் தட் ஆர் unrelated but share some common characters of past life. ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுறாரு, அவரு பாஸ்ட் லைஃப் வந்து டார்க்னஸோட கம்பேர் பண்ணுறாரு. திஸ் வி கால் இட் அஸ் மெட்டாஃபர். ஓகே, ஸோ கடந்த காலத்தோட இருள் சூழ்ந்த வாழ்க்கையை நினச்சி பயப்படாம அதை பற்றி புலம்பாமலும், அண்ட் நாட் ஹோல்டிங் பேக் இன் ஃபியர், அதை பற்றி நம்ம பயப்படவும் கூடாது, ரொம்ப அதை பற்றி ஹெசிடேட் பண்ணவும் கூடாது. கடந்த கால வாழ்க்கை நினச்சி நம்ம பயந்து ஹெசிடேட் பண்ணி வாழவும் கூடாது. அதே சமயம் ஃப்ரம் வாட் த ஃபியூச்சர் வேல்ஸ் பட் வித் த ஹோல், இனி வர ஃபியூச்சர், அதாவது வாட் இஸ் மீன் பை வேல்ஸ்? டு ஹைட் ஆர் கவர் சம்திங் ஸோ தட் யூ கேனாட் see clearly ஆர் அண்டர்ஸ்டாண்ட். தமிழ் சொல்லணும்னா ஒரு திரை மாதிரி. ஃபியூச்சர் பற்றி நம்ம யாராவது கெஸ் பண்ண முடியுமா? ஸோ போயிட்டு இங்கே அழகாக என்ன சொல்கிறாரு, வருங்காலத்தை பற்றி, அதாவது என்னன்னே கரெக்டாக தெரியாத ஒரு வருங்காலத்தை பற்றி, ஃபியூச்சரை பற்றியும் ஃபீல் பண்ணாமல் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான நினைவுகள், அந்த டிம் பாஸ்ட் இருள் சூழ்ந்த வாழ்க்கையை நினச்சி விம்மறதோ எதுவுமே இல்லாமல், அண்ட் ஹாப்பி ஹார்ட் தட் பேஸ் இட்ஸ் டோல் டு யூத் அண்ட் ஏஜ் அண்ட் ட்ராவல்ஸ் ஆன் வித் ஃபியர். ஸோ சின்ன வயசுலையும் சரி, என்னுடைய முதிர்ந்த காலத்துலேயும் சரி, என்னுடைய இளமை காலத்திலிருந்து முதுமை காலம் வரை என்னுடைய வாழ்க்கை பயணம் வந்து சியர் மீன்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறதா, நம்முடைய லைஃப் ரொம்ப ஹாப்பியாக லீட் பண்ணுறதுக்கு என்னுடைய ஹாப்பி ஹார்ட் தட் பேஸ் இட்ஸ் டோல், என்னுடைய இன்னும் சந்தோஷமான இதயம்தான் அதுக்கு டோல் பே பண்ணுது. ஸோ என்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய லைஃபுக்கு டோலாக பே பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். என்னுடைய ஹார்ட் வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயத்த, அந்த எண்ணங்களையும் அந்த மகிழ்ச்சியான அந்த ஒரு விஷயத்தை தான் டோலாக பே பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ வாட் த போய்ட் இஸ் டெல்லிங், என்னோட லெட் மீ live my life from year to year and let me allow me to live my life with the forward face and unwilling soul, அதாவது தயக்கமற்ற ஆன்மாவோட முன்னோக்கி என்னுடைய லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு என்ன வாழ விடுங்க.
அதே சமயம் என்னுடைய லைஃப் வந்து ரொம்ப அவசர அவசரமாகவும் இல்லாமல் என்னுடைய முயற்சிகளிலிருந்து நான் பின்வாங்கவும் கூடாது. என்னுடைய நாட் டேர்னிங் ஃப்ரம் அ கோல், என்னுடைய இலக்கிலிருந்து நான் பின்வாங்காமலும் அண்ட் நாட் மோர்னிங் ஃபார் த திங்ஸ் தட் டிஸப்பியர், என்னுடைய சூழ்ந்த வாழ்க்கையை பற்றியே நினச்சி நான் விம்மாம, இனி வரப்போகிற ஃப்யூச்சரை நினச்சும் நான் கவலைப்படாமல் சின்ன வயசுலேருந்து என்னுடைய முதுமை காலம் வரை ஒரே மாதிரி மகிழ்ச்சிகரமாக என்னுடைய லைஃப்பை நான் லீட் பண்ணணும். அதுக்கு என்னுடைய சந்தோஷமான என்னுடைய ஹார்ட்டு தான் டோல் பே பண்ணுறதா. அவர் வந்து ஹார்ட்டை வந்து டோல் பே பண்ணுது அப்படின்றது அழகாக பெர்சோனிஃபிகேஷன் யூஸ் பண்ணி சொல்கிறார் இந்த போயம். ஓகே, ஸோ வாட் இஸ் பெர்சோனிஃபிகேஷன்? கிவிங் ஹியூமன் அட்ரிபியூட்ஸ் டு அன் ஐடியா ஆர் அன் அனிமல். ஸோ இந்த ஸ்டான்ஸால போயிட் என்ன பெர்சோனிஃபிகேஷன் யூஸ் பண்றாரு? ஃபியூச்சர் வேல்ஸ். ஸோ ஃபியூச்சர் வேல்ஸ் இஸ் லைக் அ ஹியூமன் அண்ட் அனதர் பெர்சோனிஃபிகேஷன் இஸ் ஹார்ட். ஹார்ட் தட் பேஸ் டோல்ஸ். மனுஷனுடைய ஹார்ட் தான் டோலா பே பண்ணுது. ஸோ ஹார்ட் பேஸ் இட்ஸ் டோல் லைக் ஹியூமன். ஓகே, ஸோ தீஸ் ஆர் த பெர்சோனிஃபிகேஷன் யூஸ்ட் பை த போயிட் இன் தி ஸ்டான்ஸா. Let's see the next stanza. So let the way wind up the hill or down, over rough or smooth, the journey will be joy. The poet, what the poet is trying to say? Let the way wind up the hill. என்னோட லைஃப் வந்து மலை உச்சி நோக்கி உயர்ந்த நிலைக்கு போனாலும் சரி அல்லது கீழே தள்ளி விட்டாலும் சரி, ஆர் ரஃப் ஆர் ஸ்மூத், என்னோட லைஃப் வந்து ரொம்ப கரடு முரடான பாதையானாலும் அல்லது ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தாலும் சரி, என்னுடைய ஜேர்னி வந்து ஜாய்ஃபுல்லாக தான் நான் வச்சுப்பேன். ஸோ த ஜேர்னி வில் பி ஜாய். ஸ்டில் சீக்கிங் வாட் ஐ சாட் வென் பட் அ பாய், நியூ ஃப்ரெண்ட்ஷிப், ஹை அட்வென்ச்சர் அண்ட் அ க்ரௌன். ஸோ என்னுடைய சின்ன வயசுலேருந்தே நான் எதிர்பார்க்குற ஒரே விஷயம் என்னென்னா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தேவை, ஹை அட்வென்ச்சர்ஸ். ஸோ நான் சின்ன வயசுலேருந்தே நான் தேடுறது என்னென்னா புதிய ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவைப்படுது, உயர்ந்த ஒரு தீரச்செயல், அட்வென்ச்சர் மீன்ஸ் ஒரு தீரச்செயல். இது அதனால எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு க்ரௌன். வாட் டஸ் மீன் பை க்ரௌன்? கிரீடம். அதனால எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த ப்ரைஸஸ், அந்த பாராட்டுதல், இதை மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். My heart will keep the courage of the quest and hope the road's last turn will be the best. So my heart will keep the courage of the quest. What does mean by quest? Searching. So என்னுடைய மனசு வந்து எப்பவுமே இந்த தேடுதலில் மட்டும்தான் இருக்கும். ஸோ எது வரைக்கும் தேடுவாரு? till the last end. என்னுடைய வாழ்க்கை பயணம் முடியும் வரை நான் எதிர்பார்க்கறது இந்த ஒரு தேடல் மட்டும்தான். What is that? New friendship, adventure and a crown. இது மட்டும்தான். அது கிடைக்கும் வரை நான் வந்து என்னுடைய லைஃபினுடைய இறுதி பயணம் வரைக்கும் என்னுடைய இது மட்டும்தான் நான் தேடிக்கிட்டே இருப்பேன். அது நான் தேடுறது எனக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ என்னோட லைஃப் எண்ட் வில் பி த பெஸ்ட். ஸோ வாட் த போயட் இஸ் ட்ரைங் இன் த செகண்ட் ஸ்டான்ஸா? மேபி மை லைஃப் மே கோ அப் த ஹில் ஆர் டவுன் ஆர் ரஃப் ஆர் ஸ்மூத். என்னோட லைஃப் வந்து ரஃபாகவும் இருக்கலாம், ஸ்மூத்தாகவும் இருக்கலாம். But I will lead a joyful life. So the only thing I am expecting is a new friendship, high adventure and a crown. Crown அதுக்கு உண்டான ஒரு ப்ரைஸ், அவ்வளோதான். ஸோ இது கிடைக்கும் வரைக்கும் நான் என்னோட லைஃப்ல நான் தேடிக்கிட்டே தான் இருப்பேன். என்னோட கடைசி பயணம் வரை நான் இதை தேடிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? ஸோ ஹியர் ஆல்சோ த poet has used the metaphor. What is that? Crown. And the what does mean by wind up the hill or down and rough or smooth? இது வந்து கான்ட்ராஸ்ட். இந்த இடத்துல அவர் வந்து கான்ட்ராஸ்ட் poetic device யூஸ் பண்ணிருக்காரு, figure of speech யூஸ் பண்ணிருக்காரு. What is the moral of this poem? What the poet is trying to say is, life is a game, play it. Life is a challenge, face it. Okay, everyone should love their life and live joyfully. Let us see about the poet. Henry Van Dyke is the author of this poem. He was born in 1852 till 1933. He was an American author, poet, educator and clergyman. Educator na ஒரு நல்ல சிறந்த கல்வியாளர், clergyman means ஒரு மதகுரு.
He served as a professor of English literature at Princeton University between 1899 and 1923. He was elected to the American Academy of Arts and Letters and received many other honors. Let us see the glossary. Mourning, feeling or expressing great sadness. Veils, to hide or cover something so that you cannot see it clearly or understand it. Crown, a prize or position offered for being the best. Quest, a long search for something that is difficult to find. Unreluctant, willing to do something. Hope you all enjoyed the poem.